ഇവിടെ സ്റ്റാർട്ടിംഗ് പ്രൈസ് വരുന്നത് അല്ലേ? സ്റ്റാർട്ടിംഗ് പ്രൈസ് 7x4 8 inch വീതി. ഇതിന്റെ കാസ്റ്റ് വന്ന് പറഞ്ഞാൽ വെറും 3000 3000 രൂപ വെറും. ഇത് മൊബൈൽ ഷോക്കേസ് അല്ലേ? മൊബൈൽ ഷോപ്പിലേക്കൊക്കെ നമുക്ക് പറ്റുന്ന ഒരു ഷോക്കേസ് ആണ്. ലാഗ് ഇരിക്കും. ആ ഇങ്ങനെ അല്ലേ? ഡിസ്പ്ലേ ക്യാമറ. അപ്പോൾ മൊബൈൽ ഷോപ്പ് ഒക്കെ ചെറിയ രീതിയിൽ തുടങ്ങാൻ താല്പര്യമുള്ളവർക്ക് വെറും 12000. എന്താ വില വരുന്നത്? ടാപ്പിൽ വന്ന് 8mm കണ്ണാടി, ഫ്രണ്ടിൽ വന്ന് 6mm കണ്ണാടി പോട്ടിരിക്കണം. വെറും 12000. ഇത് 4300 പാത്തോ ഒരടി വീതി. ഇത് അതേ ഒരടി വീതി 7x6 ഒരടി വീതി. ഇവരുടെ കാശ് പറഞ്ഞാൽ 6500. ഇത് ഒരു വുഡൻ ഫിനിഷിംഗിലുള്ള ഗാർമെന്റ്സ് റാക്ക് അല്ലേ? റാക്ക് ഗാർമെന്റ്സ് റാക്ക്. ഇത് വന്ന് പാത്തെങ്ങനെയാ? ഇപ്പൊ അതെങ്ങനെ ഇതിലെ ടീ സ്റ്റാൾ. ഇത് ടീ സ്റ്റാൾക്ക് അല്ലേ? ടീ സ്റ്റാള്, ചൈനീസ് സ്റ്റാള്, ചൈനീസ് സ്റ്റാൾ. ഇത് ചൈനീസ് സ്റ്റാൾ. ഇതെല്ലാം കിലോ റേറ്റിൽ കൊടുക്കുറോം. കിലോ റേറ്റ് വെറും കിലോ റേറ്റ്. എന്ത് വില വരും ടോട്ടൽ? ഒരു കിലോ വന്ന് പാത്തെങ്കിൽ 350 കൊടുക്കുറോം ഉങ്ങൾക്ക്. ഹായ് ഫ്രണ്ട്സ്, എല്ലാവർക്കും നമസ്കാരം. സാലുവാണ്. അപ്പം ഫ്രണ്ട്സ്, നമ്മളിന്ന് കോയമ്പത്തൂർ പോത്തന്നൂർ റോഡിലാണ്. അപ്പം ഇവിടെ നമ്മൾ വന്നിട്ട് ഒരുപാട് വീഡിയോസ് ചെയ്തിട്ടുണ്ട്. ഡിഫറെൻറ്റ് ടൈപ്പ് വീഡിയോസ് കോയമ്പത്തൂർ വന്നാൽ നമ്മൾ ചെയ്യാറുണ്ട്, കിട്ടാറുണ്ട്. അപ്പോൾ നിങ്ങൾക്ക് അതുപോലെ തന്നെ ഒരു വ്യത്യസ്തമായുള്ള ഒരു ഫർണിച്ചർ ഷോപ്പാണ് ഞാൻ പരിചയപ്പെടുത്തുന്നത്. ഷോപ്പ് മാത്രമല്ല, ഒരു വലിയൊരു ഗോഡൗൺ ആണ്, ഒരു ഗാരേജ് എന്ന് തന്നെ പറയാം. അപ്പോൾ വാ, കാണിച്ചു തരാം. ഈ ഇവിടെ നമസ്കാരം. നല്ലാ ഇരിക്കും. പേരെന്തോ? നമ്മുടെ പേര് ഹീര. ഹീര. കോയമ്പത്തൂർ വന്ന് പാത്തീങ്കന്നാ போத்தனூர் ரோடில் நம்முடைய கடை இருக்குது. அது பற்றும் இல்லாமல் ஆத்துப்பாளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாலக்காடு ரோட்டில் அங்கேயும் நமக்கு ஷாப் இருக்குது. நம்ம கடையில் என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிளேவுட் சம்மந்தப்பட்ட A to Z எல்லா ஐட்டும் நம்ம கடையில் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ഞാൻ പറഞ്ഞുതരാം, ഇങ്ങനെ പറയുന്ന തമിഴ് എനിക്കും അങ്ങോട്ട് പറയുന്നത്. എന്നാലും ഇതിന്റെ വിലയും കാര്യങ്ങളൊക്കെ നിങ്ങൾ കണ്ടില്ലേ? ഇത് വിശാലമായ ഒരു ഗോഡൗൺ ആണ്. അപ്പൊ ഞാൻ ഇവിടെ വന്നപ്പോ ഫർണിച്ചർ ജസ്റ്റ് ഒന്ന് ഞാൻ വില ഒന്ന് ചോദിച്ചു നോക്കിയതാ. വില ചോദിച്ചപ്പോ എനിക്ക് അത്യാവശ്യം വില കുറവായിട്ട് തന്നെയാ തോന്നുന്നത്. കാരണം നമ്മളെ നാട്ടിലുള്ളതിനായിട്ട് വില കുറവായിട്ടാണ് തോന്നുന്നത്. ഡിഫറെന്റ് ടൈപ്പ്, നമ്മളിപ്പോ ഒരു ഷോപ്പ് തുടങ്ങുകയാണെങ്കിൽ ഒരു ഷോപ്പിലേക്ക് ഒരുപാട് സാധനങ്ങൾ നമ്മൾ വാങ്ങിച്ചിട്ട് അത് ആശാരിമാർ വന്നിട്ട് അത് ഉണ്ടാക്കിയിട്ട് ഒരുപാട് സമയവും പിടിക്കും. അതിൻ്റെതായ നമ്മൾ പണിക്കൂലിയൊക്കെ നോക്കി ഒരുപാട് പൈസ ആവൂലേ. അപ്പോൾ ഇത് അതേ സാധനം തന്നെ ഇവിടെ ഓൾറെഡി ഉണ്ടാക്കി വെച്ചിട്ടുണ്ട്. നിങ്ങൾക്ക് ആവശ്യമായ അളവിൽ എല്ലാ ടൈപ്പ് സാധനങ്ങളും, ഇനിയിപ്പം മെഡിക്കൽ ഷോപ്പ് ആണെങ്കിലും മൊബൈൽ ഷോപ്പ് ആണെങ്കിലും ബേക്കറി ആണെങ്കിലും എല്ലാ സാധനങ്ങളും ഇവിടെ അവൈലബിൾ ആണ്, ഡിഫറെൻറ്റ് അളവിലുള്ള. അപ്പോൾ അതാണല്ലേ, ഡിഫറെൻറ്റ് ടൈപ്പ് ഓഫ് സാധനങ്ങൾ ഇവിടെ ഉണ്ട്. അപ്പോൾ ഇതിൻ്റെ വിലയും കാര്യങ്ങളും ഇതിൻ്റെ വിശേഷങ്ങളും നമുക്കൊന്ന് കാണാം. എന്തായാലും നിങ്ങൾക്ക് കോയമ്പത്തൂർ വരികയാണെങ്കിൽ ജസ്റ്റ് നമ്മളെ വീഡിയോ കണ്ട് ഒരുപാട് ആൾക്കാർ ഇവിടെ ഉക്കട മാർക്കറ്റിലൊക്കെ വരുന്നുണ്ട്. അപ്പോൾ ഇവിടെ വന്നിട്ട് ജസ്റ്റ് ഒന്ന് നിങ്ങൾക്ക് ഉപകാരപ്പെടും എന്നുള്ള വിശ്വാസത്തിൽ തന്നെയാണ് ഈ വീഡിയോ ഞാൻ ചെയ്യുന്നത്. അപ്പോൾ നേരെ നമുക്ക് നോക്കാം. ഇപ്പം നമ്മളിപ്പോൾ ഉള്ളോട് കടക്കുമ്പോൾ ഒരുപാട് സാധനങ്ങൾ കാണുന്നുണ്ട്. ഇതൊക്കെ എന്നെ മലയാളം മനസ്സിലാക്കി നിങ്ങൾ ഇതിന്റെ വിലയും കാര്യങ്ങളും ഇതിന്റെ അളവും ജസ്റ്റ് എന്നാണ് പൊരുളിക്കണം ഫസ്റ്റ് ചൊല്ലിടണം. നമ്മുടെ കടയിൽ വന്ന് പാത്തീങ്കന്നാ ഫാൻസി കട പുതുസാ വെക്കിറാങ്ക അപ്പൊന്നാ ഫാൻസി കടക്കുന്ന A to Z എല്ലാ ഐറ്റം കടയിൽ കിടക്കും. അതുമാതിരി ക്രാക്കറി ഷോപ്പ് മളിക കട വെക്കിറാങ്കാ ക്രാക്കറി ഷോപ്പ് വേണുങ്ങിற A to Z എല്ലാ ഐറ്റം റാക്ക് കബോർഡ് ഷോകേസ് കേസ് കൗണ്ടർ എല്ലാം A to Z കിടക്കും. മെഡിക്കൽ ഷോപ്പ് ഓപ്പൺ പണ്ടാ മെഡിക്കൽ ഷോപ്പ് ഉണ്ടാ A to Z എല്ലാ ഐറ്റം കടയിൽ കിടക്കും. இப்போ கார்மெண்ட் ஷாப் துணி கடை ஓப்பன் பண்ணுறாங்கன்னா துணி கடைக்கு உண்டான A to Z பிளேவுட் சம்மந்தப்பட்ட A to Z ஐட்டம் எல்லாமே நம்ம கடையில் மொத்தமாக இருக்கும். பல்காகவும் கிடைக்கும். நீங்கள் எப்போ வந்தாலும் எவ்வளோ பீஸ் வந்து பல்காக வந்து எடுத்துக்கலாம். எப்பவுமே நம்ம கடை ஸ்டாக் இருக்கும். അപ്പൊ കോയമ്പത്തൂർ ഉക്കടം മാർക്കറ്റിന്റെ ഏകദേശം അവിടെ നിന്ന് ഒരു 1.5 ഉക്കടം മാർക്കറ്റിൽ വന്നിട്ടുണ്ടെങ്കിൽ അവിടെ നിന്ന് ഏകദേശം 2 കിലോമീറ്റർ. ഈ സ്ഥലത്തിന്റെ പേര് പോത്തന്നൂർ. പോത്തന്നൂർ. നമുക്ക് ആദ്യം തന്നെ റാക്കാണ് പരിചയപ്പെടാൻ പോകുന്നത്. ഇതിന്റെ ഡീറ്റെയിൽ ഒന്ന് പറഞ്ഞുതരോ. ഇതിന്റെ ഡീറ്റെയിൽ പാത്തീങ്കന്നാ 7x4 8 inch ബെർത്ത്. ഇവരുടെ കാസ്റ്റ് പാത്തീങ്കന്നാ വെറും 4300. മൾട്ടി പർപ്പസ് റേക്ക്. ഓക്കെ, എന്ത കടയിലേക്ക് പർപ്പസ്? ഇത് വന്ന് പാത്തീങ്കന്നാ ക്രാക്കറി ഷോപ്പ് മൊബൈൽ ഷോപ്പ്. ഏന്നാ ബെർത്ത് കമ്മിയാ ഇരിക്കുന്നത് ഇതില. അപ്പൊ ക്രാക്കറി ഷോപ്പ് യൂസ് ആകും, മൊബൈൽ കടകൾക്ക് യൂസ് ആകും, ഫാൻസി കടകൾക്ക് യൂസ് ആകും. ഓക്കെ, 4300 രൂപ. 4300 ആയിട്ട് 7x4 8 inch ബെർത്ത്. എത്ര അറൗണ്ട്? 1, 2, 3, 4, 5, 6 അല്ലേ മൊത്തം ടോട്ടൽ? 12 ബോക്സ്. 12 ബോക്സ് അല്ലേ? 12 ബോക്സ്. 4300. சில சொல்லுவாங்க இது வந்து வீதி ரொம்ப குறைச்சிருக்குதே, எனக்கு வீதி கொஞ்சம் அகலமா வேணும் கேட்டாங்கன்னா இந்த இருக்குது. இதோட காஸ்ட் பாத்தீங்கன்னா சேம் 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 வீதி மட்டும் கொஞ்சம் ಜಾಸ್ತಿ. 1 ft. வீதி ಜಾಸ್ತಿ. ஓகே, 1 ft. இதோட காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 5300. 5300. ஓகே, 7x4 12 inch. ஓகே,
அடுத்தது இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டியாக கேட்பாங்க. இது இதோட கொஞ்சம் ஹெவி கேட்டீங்கன்னா இந்த இருக்குது இது 7x4 இது 7x4 இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6800 6800 இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து வுட்டன் பீடிங் போட்டிருக்கிறோம். இப்போ வுட்டன் பீடிங் வருதுல்ல. ஆமாம், வுட்டன் பீடிங் போட்டு ஆணி வச்சு பின் பண்ணியிருக்கிறோம். பக்கா ஹெவி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. பேக்ரவுண்ட் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா 6mm ஷீட் போட்டிருக்கோம். 6mm ஷீட்டாங்களா? 6mm ஷீட்டு MDF ஹெவி இது. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் எதுவுமே வராது, நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி கடைகளுக்கு யூஸ் ஆகும், அப்போ மென்ஸ்வர் கடைகளுக்கு யூஸ் ஆகும், மெடிக்கல் ஷாப்புக்கு யூஸ் ஆகும், மல்டி பர்பஸ் ரேக் எல்லாமே. இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6800 இது. கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் இந்த இருக்குது, ஒரு 7 கலர் வந்து நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இது 7 கலர் ஏழு கலர் பக்கம் இதில் 7 கலர் பக்கம் அவைலபிள் இருக்குது. இது ஒரு வுட் ஃபினிஷிங்ல, வுட் ஃபினிஷிங்ல இருக்குது. ஓகே, இது எங்களுக்கு அந்த ரைட் வருமா? இது அதே ரேட் தான், 6800 இது. 6800 பாருங்க இது இருக்குது. இவட வரானுகள் இது கொஞ்சம் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடை வந்து 10 அடியில் ரேக்கு கேட்பாங்க. 10 ஃபீட்ல எனக்கு ரேக்கு வேணும் சொல்லி கேட்டாங்க அப்படின்னாங்கன்னா இது வந்து 7x6 பக்கத்தில் இன்னொரு 4 அடி போட்டோம்னா 10 ஃபீட் இது வந்து கவர் ஆயிரும். இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 7x6 1 அடி 1 ஃபீட் 1 அடி ரேக்கு. இதோட காஸ்ட் வந்து 10,000 வருது. 10,000 இது. இது 10,000 வரும். 10,000 அடுத்தது ஒரு வுட் ஃபினிஷிங்ல அதே மாதிரி இது பாருங்க, இது வுட் ஃபினிஷிங்ல இருக்குது. சேம் அதே தான், 7x6 1 அடி ரேக்கு. இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 வரும். 10,000 ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் கடைகளுக்கு ஃபேன்சி கடைகளுக்கு கேட்பாங்க. டிஸ்பிளே இருக்குது. 7,000 வெறும் 7,000 இது. வெறும் 7,000 ரூபாய். வெறும் 7,000 ரூபாய். கிளாஸ் செல்ஃப் போட்டு கீழே கபடு எல்லாம் நம்ம போட்டு கொடுத்துருவோம். ஓகே, இது எத்தனை அடி வருது? இது வந்து 7x3 7x3 7,000 ரூபாய். வெறும் 7,000 ரூபாய் இது. கண்ணாடி செல்ஃபோடே போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு. இது 2 பீஸா? ஆமாம், இது வந்து அட்டாச்சு. அட்டாச்சு கீழே இருக்கு, மேலேயும் இருக்குது, அட்டாச்சு இது. பின்ன அடுத்தது இதோ, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் டேபிள். ஆஃபீஸ் டேபிள் ஒரு டிராவர் இருக்கும், ஒரு கீபோர்டு இருக்கும். இதோட காஸ்ட் வந்தோம்னா வெறும் 4,800. இது நீங்கள் ஃபர்னிச்சர் கடையில் ஷோரூம்லாம் எடுத்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு 6,500 இருக்கும். நம்மகிட்ட வெறும் 4,800 நம்ம கொடுக்குற மாதிரி கொடுக்கல. இதானுங்களோ இது வந்து கிராக்கர் ஷாப், மளிகை கடைகளுக்கு உண்டான கிராக்கர் ஷாப். இது வந்து இது 8 ஃபீட் இருக்குது. 8 ஃபீட் இருக்குது. இதோட காஸ்ட் வந்துனா வெறும் 11,000. 11,000 இல்ல, 11,000 இது. ரெண்டு ரோ வருது இல்ல, ரெண்டு ரோ வந்துடும். பின்ன அடுத்தது இது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் எட்ஜ்ல கிளாஸ் வந்துடும். ஃப்ரண்ட்ல கிளாஸ் வந்துடும், இது வச்சுக்கலாம். பக்கா ஹெவி பாத்தீங்கன்னா போஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 2 அடி 2 அடிக்கு ஒவ்வொரு போஸ்ட் போட்டுருக்கோம். ஏன்னா மேல நீங்க நல்லா லோடு தான், மெயின் நல்லா லோடுங்க. பரிசி சிப்பு இந்த மாதிரி ரைஸ் இந்த மாதிரி பேக்கேஜ் எல்லாம் வச்சாங்கன்னா 25 கேஜ்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேக்கேஜ் வச்சாலுமே தாங்கும். எந்த கம்ப்ளைண்ட்னா போஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நெருக்கி நெருக்கி போட்டிருக்கோம். நல்லா ஹெவியாக இருக்கும். ஹெவியாக இருக்கும், நல்லா இருக்குது. ரெண்டு டிராவிட வரும். 11,000 இது. அப்போ அடுத்தது கிளாஸ், கிளாஸ் டைப் அல்ல இவ்வளோ ரெண்டு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ரேட்டு ஜாஸ்தின்னு சொன்னாங்கன்னா கேஷ் பாக்ஸ் எல்லாம் கேட்டால் வெறும் 9,500 இது. இது 9,500 இல்லை, வெறும் 9,500. எத்தனை ஃபீட் அது? 8 ஃபீட். 8 ஃபீட் அல்ல, 8 ஃபீட்டு சப்போர்ட்டு நெருக்கி நெருக்கி. டோட்டல் எத்தனை ராக் இருக்கு? பாக்ஸா 3, 6 12 பாக்ஸ் இருக்குது. கம்மியாக ஒரு 8 அடி இருக்கு, 6 அடி இருக்குது, 4 அடிக்குன்னு சொன்னா தனித்தனியாக இருக்குது. இதான் இதோ இது வந்து ஃபேன்சி ஷாப்புக்கு உண்டானது. இது ஃபேன்சி ஷாப்லேயே ஃபேன்சி ஷாப்புக்கு எத்தனை அடி வந்து? இது வந்து 5 ஃபிட் இது. 5 ஃபிட்டு 5 ஃபிட் இது. டோட்டல் 1, 2, 3, 4, 5, 6, 9. ஆமாம், 9. இதோட காசு போனால் வெறும் 8,500 இது. இது 8,500 வெறும் 8,000. பக்கா ஃப்ரெஷ்ஷு, பக்கா ஃப்ரெஷ்ஷு. செகண்ட்ஸ் மிக்சிங் எதுவுமே கிடையாது, பக்கா ஃப்ரெஷ்ஷு. 8,500. இது ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, எங்களுக்கு கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் கொடுங்க, ரேட் ரொம்ப ஜாஸ்தினா 6,500 இது. இது 6,500. 6,500 இது. இப்போ இதுவும் காஸ்ட்லியாக இருக்குங்கிறாங்க, எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக வேணும். இந்த இருக்குது இது வெறும் 5,500. இது 5,500 இல்லை, அது ஜாஸ்தினா இது எடுத்து 5,500. இப்போ சொல்லுவாங்க இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் பாக்ஸோட வேணும், கேஷ் பாக்ஸ் இல்லாமல் இருக்குது, கேஷ் பாக்ஸோட வேணும் கேட்டாங்கன்னா இந்த இருக்குது கேஷ் பாக்ஸோட 9,500 இது. 9,500.
5 feet fancy showcase. Fancy showcase. Okay. Cast draw undurom. Idokka fresh saana ato. Ivada thana undagunnathanu. Okay, 9,500. 9,500. 9,500. Moon color. Yellow color. Rose, pink, red, green, yellow, orange, wooden color. Okay. Yellow color. Okay. This is the color. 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 This This is 6,500. This is 6,500. You can use the crockery, medical, fans. You can use the glass top glass. You can use the wooden finishing. This is a case box. 6,500. This is இதே வந்து பாத்தீங்கன்னா கேஷ் பாக்ஸோட இருக்குது கேஷ் பாக்ஸ் இல்லாம இருக்குது இது ஆடி எடுத்தீங்கன்னா கிளாஸ் இல்ல ஃப்ரண்ட்ல கிளாஸ் வந்துருக்கு ஃப்ரண்ட்ல கிளாஸ் இது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆடி எடுத்தீங்கன்னா 9500 வரும் உங்களுக்கு கேஷ் பாக்ஸோட சேர்த்து 9500 கேஷ் பாக்ஸ் உங்களுக்கு கேஷ் பாக்ஸோட சேர்த்து 9500 உங்களுக்கு 9500 ஓகே நீங்க கேஷ் பாக்ஸ் வேணும் அப்படிங்கன்னா வெறும் 7500 வரும் பாருங்க எவ்வளவு பீஸ் இருக்கு நம்ம ஸ்டாக் எப்பவுமே பல்கா இருக்கும் அதிகமா இருக்கும் ஒரு பாடு இல்ல ஸ்டாக் ஆமா இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 7500 தான் இது கேஷ் பாக்ஸ் இல்ல கேஷ் பாக்ஸ் இல்லாம ஓகே இது நீங்க ஒரு கார்பெண்டர் வச்சு நீங்க செய்யறோம்னா கிட்டத்தட்ட கூலியே கிட்டத்தட்ட குறஞ்ச ஒரு 5000 அது நீங்க கூலியே கொடுக்கணும் அது ஃபேன்சி ஷாப்லக்கே வச்சு டிஸ்ப்ளேல ஆமா ஃபேன்சி ஷாப்புக்கு வைக்கிற டிஸ்ப்ளே இது வந்து பாத்தீங்கன்னா கடைக்கு என்ட்ரன்ஸ்ல முன்னாடி வைப்பாங்க ஃபேன்சி ஷாப்புக்கு கடைக்கு என்ட்ரன்ஸ்ல வைக்கிற டிஸ்ப்ளே இது 7க்கு 4 வித்து வந்து பாத்தீங்கன்னா 1.5 அடி இது இவர காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 14000 வருது இது 14000 ரூபாயா 14000 ரூபாய் ফুল அண்ட் ফুল கிளாஸ் ফুল அண்ட் ফুল கிளாஸ் இது ஃபேன்சி ஷாப்க்கு வந்து இது ஒன்னு டிஸ்ப்ளேக்கு ஒன்னு வச்சாலே போதும் கடைக்கு அவ்வளவு லுக்கா இருக்கும் இது ஒன்னு வச்சா மதியா இது ஒன்னு வச்சாலே போதும் 14000 ரூபாயா ফুল டாய்ஸ் வைக்கிறது gift ஐட்டம் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரா இருக்கும் நல்ல பேச்சுக்கு எல்லாமே கிடையாது பக்கா ஃப்ரெஷ் 100% நீங்க நம்பி எடுக்கலாம் பக்கா புதியதாடா பாருங்க கிளாஸ் அக்க ஃப்ரெஷ் கிளாஸ் ஆனது அவரு പറയുന്നത് ട്ടോ இது ஒரு வுட்டன் ஃபினிஷிங்ல உள்ள garments rack இல்ல rack garments rack இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ அதல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி இது 1 ft 12 12 இன்ஜ் அதெல்லாம் திங்ஸ் வச்சோம்னா வெளியில வந்துரும் இதுல சாரி ஷர்ட் அப்படியே பாக்ஸ்ல உள்ள சார் இதோட வீதி வந்து பாத்தீங்கன்னா 1.5 இருக்குது இது ரேட் பாத்தீங்கன்னா 7800 இது 7800 இது அது 6800 இது 7800 வீதி வந்து பாத்தீங்கன்னா 1.5 அடி இருக்கும் இதுல சாரி ஷர்ட் பாக்ஸ்ல வெச்சுக்கலாம் எதுமே வெளியில வராது கம்ஃபர்ட்டபிள் எல்லாம் உள்ளே உட்கார்ந்துக்கறேன் நல்லா இது கேட்ட கலர் கொடுக்கலாம் உங்களுக்கு இந்த கலர் கிடையாது ரெட் ப்ளூ பிங்க் ஆரஞ்ச் yellow green என்ன கலர் கேக்குறீங்களோ கேக்குற கலர் நம்ம கொடுக்கலாம் அது bulk ஐட்ட சாதனங்கள் இவர உண்டு ட்டோ ஃபேன்ஸ் எல்லா சாதனங்களும் உண்டு இவர இது நம்ம நோக்கணும் ஆ இது கொள்ளாரோ இது வந்து பாத்தீனா கேஷ் கவுண்டர் இல்ல கடை வச்சிருப்பாங்க அவங்களுக்கு வந்து பாத்தீனா இடம் வந்து பத்தாது இடம் வந்து கேப் வந்து கொஞ்சம் தான் இருக்கும் சரியே கேஷ் கவுண்டர் ஆமா சின்ன ஒரு கேஷ் கவுண்டர் கேட்டாங்கன்னா அப்ப இதுல இருந்து 4300 அது 4300 இல்ல 3 அடி உயரம் ஹைட் வந்து 3 அடி பெர்த் வந்து பாத்தீனா 1.5க்கு 1.5 இதோட காஸ்ட் வந்து 4300 அது 4300 4300 பாருங்க ஸ்டாக் நம்மட்ட எப்பவுமே பல்கா இருக்கும் நீங்க எப்ப வேணாலும் வந்தாலுமே ஃபோன் பண்ணி சொன்னா போதும் நீ கடைக்கு நேர்ல வர வேண்டிய அவசியம் இல்லை ஃபோன் பண்ணி பொருளுடைய காஸ்ட் மட்டும் நீங்க சொன்னீங்கன்னா பொருள் நம்மள டெலிவரி கொடுத்துருவோம் பொருள் வந்து இறங்கினதுக்கு அப்புறம் செக் பண்ணி பார்த்து கேஷ் கொடுத்தாலும் போதும் அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு அட்வான்ஸ் மட்டும் பே பண்ணால் போதும் ஜிபே எல்லாம் பண்ணி விட்டீங்கன்னா நம்ம பொருள் டெலிவரி கொடுத்துருவோம் வந்து பார்த்தீங்கன்னா 4300 சின்ன கேஷ் கவுண்டர் இது சின்ன கேஷ் கவுண்டர் ஆமாம் 3.5 உயரம் 1.5 இருக்கும் 1.5 இல்லை 1.5 இப்போ இடம் பார்த்தல ஸ்பேஸ் பார்த்தல அவ்வளோ சின்ன ஒரு 2 அடி ஸ்பேஸ் தான் இருக்குது அப்படின்னா இந்த கேஷ் கவுண்டர் நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 3.5 உயரம் 2க்கு 1.5 வரும் அதை எடுத்தீங்கன்னா 5300 வரும் உங்களுக்கு இதுல 5300 வரும் ஆர்டர் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் நேரில் வர வேண்டிய அவசியமே கிடையாது ஃபோன் மூலியமே நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம் ஃபோன் பண்ணி எனக்கு கரெக்டாக பொருளுடைய காஸ்ட் மட்டும் எனக்கு இந்த ரேட்டில் இருக்கிற பொருள் இந்த கலர் அப்படின்னு சொல்லி அதை மட்டும் எனக்கு மென்ஷன் பண்ணிங்கன்னா போதும் சின்ன அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா போதும் பொருள் நம்ம டெலிவரி கொடுத்துட்டு கேஷ் வாங்கிக்கிடுவோம் பொருள் வந்து வார வழியில் பொருளுக்கு ஃபுல் கேரண்டி நம்ம பொருள் ஏதாவது டேமேஜ் ஆனாலோ கிளாஸ் ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சு ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா முழுக்க முழுக்க நம்ம தான் இன்சார்ஜ் நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா வீட்டில் நிம்மதியாக ஹாயாக ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம் பொருள் வந்து லோடிங் அன்லோடிங் முதற்கொண்டு நம்மளே
சேஃபா வந்து இறக்கி கொடுத்துருவோம். எத்தனை பீஸ் நீங்களுக்கு ஒரு இது செய்து கொடுக்கணும் கேரளத்துல? இது வந்து தயவு செஞ்சு வந்து ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் என்னால டெலிவரி கொடுக்க முடியாது. ஒன்னோ ரெண்டோ பீஸ் டெலிவரி வரை கொடுக்கல கேட்டோ. பார்சல் கொரியர்ல வந்து பண்ண முடியாது, ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ணாடி ஷோகேஸ், கண்ணாடி போர்ல அப்படி நம்ம கொரியர் பண்ணா ரொம்ப ரிஸ்க். அது அதனால அந்த ரிஸ்க் நம்ம எடுக்க முடியாது. அதனால ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் நிச்சயமா என்னால வந்து கொடுக்க முடியாது. புதுசா ஒரு ஷாப் ஓபன் பண்றாங்க, ஒரு கடை ஓபன் பண்றாங்க அப்படின்னா கடை ஒரு 10-16, ஒரு 20-16, 20-40, இந்த மாதிரி ஃபுல் பல்க் ஐட்டம் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்ல சரியான பெனிஃபிட் உங்களுக்கு. பல்க் ஐட்டம் எடுக்கிற மாதிரி தொடங்க ஆகிரகம் உண்டெகில் இவட வந்துட்டுண்டெகில் ஒரு ஒரு 4-5 பீஸ் எடுக்கானங்கில் இல்ல வண்டி வடக சார்ஜ் ஆகும். அதை உங்களுக்கு கட்டுப்படி ஆகாம பாத்துக்கோங்க. நான் ஒரு பீஸ் எடுத்துட்டு டெம்போல தான் வரும், இது வந்து பார்சல் பண்ண முடியாது. அப்போ டெம்போ வாடகைக்கு ஒரு பீஸ் கட்டுப்படி ஆகாது, அதனால தான் நம்ம ஒரு பீஸ் நம்ம கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லி சொல்றது. நம்ம இது இது அந்த 8 ஷோகேஸ் உடையதான், இது மேனுஃபேக்சர் ஆகிட்டு இருக்கு, தயார் ஆகிட்டு இருக்கு, தயார் இருக்கு, வர்க்கல வர்க்கல இல்ல வர்க்கல இருக்கு. 90% வேலை முடிஞ்சது, கிளாஸ் போட்டா ரெடி ஆயிருது. ஓகே ஓகே. இது நம்ம கேஷ் கவுண்டரா இது எடுத்துமா? இது இல்ல, இது வந்து பாருங்க எவ்வளவு ஐட்டம் இருக்குன்னு பாருங்க. இது இது வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் கவுண்டர், பில்லிங் கவுண்டர், பில் கவுண்டர், பில் கவுண்டர். ஆமாம், அந்த ஹோட்டலுக்கு, கார்மெண்ட்ஸ் ஷோரூம், துணி கடைக்கு, மல்டி பர்பஸ் பில் கவுண்டர், ரிசப்ஷன் டேபிள்னு சொல்லுவாங்க. இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 9500. மொத்தம் 3.5 ஹைட் வரும், 4 வீதி வரும், 2 பெர்த் வரும். ஓகே, இவருடைய காஸ்ட் வெறும் 9500. இதெல்லாம் நீங்கள் கார்பன் வச்சு அடிக்கிறமா இருந்தால் கிட்டத்தட்ட கூலியை குறைஞ்சி ஒரு 7000 கூலியை வாங்கிடுவாங்க. லேபரே கார்பன் வச்சு உண்டாக்குற மாதிரி இருந்தால் கூலியை கிட்டத்தட்ட 7000 தரும். அதுக்கு லேபர் 7000 கேட்கும். நம்ம 9500 தான் நம்ம பொருளே கொடுத்துருவோம். நம்ம ஆனால் ஃப்ரெண்ட்ல இருந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி சீட் போடுறோம். லேபர் சார்ஜ் அத்தனை பேர் பறையுது. பட் எனக்கு எத்தனை இது போட இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3/4 ஃப்ரெண்ட்ல 3/4 கெட்டி சீட் போடுறது. நல்லா குவாலிட்டியாக நல்லா இருக்கும். கம்ப்ளைண்ட்ல எதுவுமே வராது, நல்லா இருக்கும். ஓகே, இது மூணு எத்தனை கலரா? 1, 2, 3, 4, 5 கலர். 7 கலர் இருக்கு. 7 கலர் இல்ல, 7 கலர் இருக்குது. இந்த இது 9000 ரூபாய். 9500. 9500. 9500 கேஸ் இருக்குது. மொபைல் ஷோகேஸ். இது மொபைல் ஷோகேஸ் அல்ல, மொபைல் ஷாப்லயேக்கே நமக்கு பட்டுன ஒரு ஷோகேஸ் ആണ്. இது எത്ര அடி வரும்? இது வந்து பாத்தீங்கன்னா ரன்னிங் ஃபிட் வந்து 4 அடி இருக்குது. 4 அடி. ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா ஃபிட் கணக்கு தான். 1 அடி வந்து 3000 வரும். 12000 ஒரு ரேட் வந்து 12000 இது. ஓகே. உள்ள போற அந்த ஹைட்ராலிக் நல்ல ஹெவியா போட்டுறோம். நம்ம லாக் இருக்கும். கிடைக்கும் 5 அடி கிடைக்கும் 6 அடி 7 அடி. கஸ்டமர் எவ்வளோ அவங்களுக்கு எவ்வளோ கஸ்டமைஸாக கேட்குறாங்களோ கேட்குறதோ நம்ம கொடுத்துலாம். ஒரு கேஷ் பாக்ஸ் போட்டால் 1000 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். ரன்னிங் ஃபிட் கணக்கு தான். ஒரு ஃபிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3000 வரும். ஓகே, நெக்ஸ்ட் இதை இவட உண்டல்லோ ஒருபாடு இதெல்லாம் அங்கே பார்த்தோம்ல, முன்னாடி பார்த்தோம்ல, எல்லாமே கிராக் ஷாப் உண்டான பொருள் இதெல்லாம். இனி இது ரேலி லைட் செலுத்தான இவரு. இது டீட்டெயில் வந்து வரும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வுட் ஐட்டம் கம்ப்ளீட்டாக எல்லாமே எடுத்து நம்ம பார்த்துட்டோம். மளிகை கடைகள் குண்டான ஐட்டம், கிராக்கர் ஷாப் குண்டான ஐட்டம், ஃபேன்சி கடை, துணி கடை, மொபைல் கடை எல்லாமே பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேக்கரி ஷாப் குண்டான ஐட்டம். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் ஷோகேஸ், பேக்கரி ஷோகேஸ். இதோடைய காஸ்ட் வந்து ஒரு ரன்னிங் ஃபிட் வந்து ஒரு அடி வந்து 7000 வரும். உங்களுக்கு எத்தனை ஒரு ரன்னிங் ஃபிட் ஒரு அடி வந்து 7000 வரும். 7000 பக்கா எஸ்எஸ் ஒரு ஃபுட், எக் ஒன் ஃபிட் ரன்னிங் ஃபுட். ஒரு ரன்னிங் ஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 7000 வரும். ஓகே, இது வந்து 4 அடி இருக்குது. 28000. ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது. கம்மி பட்ஜெட்ல கேட்டானா அதுக்கு வெறும் 5000 இது. இது வந்து வுட் பிளஸ் அலுமினியம் ரெண்டுமே மிக்சிங்ல போட்டு பண்ணுவோம். தெரியாது வுட்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. அதே மாதிரி எல்இடி லைட் எல்லாமே செட் பண்ணிருப்போம். பக்கா ஃப்ரெஷ். இதோட ரேட் பாத்தீங்கன்னா ரன்னிங் ஃபுட் ஒரு அடி வந்து பாத்தீங்கன்னா வெறும் 5000 தான் அது. ரன்னிங் ஃபுட் ஆகும்போது டோட்டல் வந்து பாத்தீங்கன்னா 20000. 4 அடி இது. அப்போ எத்தனை வரும்? 20000. இதுல கேட்பாங்க இதுலயே வந்து மிக்சர் பாக்ஸ் மாதிரி இருக்குதுங்களா, அது பிளைனா இருக்குங்களே, மேல மிக்சர் பாக்ஸ் மாதிரி கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்டானா இந்த இருக்கு மிக்சர் பாக்ஸோட.
இது நாலடி இது. இது அதே மாதிரி வுட்டன் ஷோகேஸ் தான், எஸ்எஸ் கிடையாது, வுட்டு தான். இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரன்னிங் ஃபிட் வந்து 6000 வரும் உங்களுக்கு. 6000 மிக்சர் பாக்ஸ் இருக்கு, எல்இடி பக்கா ஃப்ரெஷ், செகண்ட்ஸ் மிக்சிங்ல எதுவுமே கிடையாது. அப்போ இது எத்தனை ஃபுட் உண்டு டோட்டல்? இது வந்து 4 அடி இது. 4 அடி, 4 அடி ஆகும்போ 24000 ரூபாய். வெளியில சைனீஸ் ஸ்டாலு, தந்தூரி அடுப்பு, டபுள் பர்னர் அடுப்பு, தந்தூரி அடுப்பு கண்டுல சைனீஸ் ஸ்டால். இது சைனீஸ் ஸ்டால், இதெல்லாம் கிலோ ரேட்ல கொடுக்குறோம். கிலோ ரைட்டு, வெறும் கிலோ ரேட்ல எந்த வில வருது டோட்டல்? ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 350ல கொடுக்குறோம் உங்களுக்கு. இப்போ இந்த ஸ்டால் எடுத்தீங்க வெறும் 22,000 தான் வரும். வெறும் 22,000, 23,000 இவ்வளோ தான் வரும் ஸ்டாலில். ஆமாம், இதே வந்து நீங்கள் ஷோரூமில் எடுத்தீங்கன்னா 35,000 வரும் உங்களுக்கு. ஷோரூம்லாம் போய் எடுத்தீங்கன்னா அதோடைய காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 35,000 வரும். நம்ம கொடுக்கறது 22,000-23,000 அந்த ரேஞ்சுக்குள்ள நம்ம கொடுக்குறோம். இது நம்ம கிலோ ரேட்டில் இதெல்லாம் இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 43 kg தான் வரும் உங்களுக்கு. டோட்டல் வெயிட்டு, டோட்டல் வெயிட்டு 43 kg தான் வரும். 350 ப்ரைஸ் தான், 15 ரூபா வரும் உங்களுக்கு. 15, வெறும் 15 ரூபா வரும். இது நீங்கள் ஷோரூமில் போய் எடுத்தீங்கன்னா குறைஞ்சி 25,000 கேட்பாங்க. ஷோரூமில் போய் எடுத்தோம் காஸ்ட் 20,000 பக்கா ஸ்டீலு. 15 ரூபாய் 15 ரூபாய் 350. ஓகே, இது டோட்டல் எத்தனை வெயிட் உண்டாகும்? டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 57 kg வரும் உங்களுக்கு. 57 × 350 வெறும் 19,000-20,000 வரும். 20 ரூபா, 20,000 இது. ஸ்டீலான ஃப்ரெண்ட்ஸ், பக்கா ஸ்டீல் இது. ஓகே, பாருங்க எல்லாம் ஸ்டாக், எல்லாம் பாருங்க டேபிள் செட் எல்லாம் ஸ்டாக் எவ்வளோ பிடிச்சிருக்கோம். இதெல்லாம் டேபிள், டேபிள் செட்டு, பேக்கரி டேபிள் செட்டு, ஹோட்டல் டேபிள் செட்டு, எஸ்எஸ்ல இருக்குது. இது முதல்ல கிளாஸ் வச்சா மதியில மேலே வந்து கிரானைட் கொடுத்துரும். கிரானைட், கிரானைட் கொடுக்கணும். கிரானைட் வந்து அது ஒரு ஸ்டாண்ட் டேபிள். இந்த ஸ்டாண்டர்ட் பண்ணா ஒரு கேஜி வந்து 47 470 ரூபாய்க்கு கிலோ ரேட்ல கொடுக்குற எஸ்எஸ் வந்து இந்த பிரைம் வந்து பாத்தீங்கன்னா 470 ரூபாய்க்கு கொடுக்குறது. அப்போ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுவரை கண்டது அவர ஃபர்ஸ்ட் ஷோரூம் ஆണ്, இது செகண்ட் ஷோரூம் ആണ്. இவர இதுல இவர பிரதேதம் என்னாரு, கொஞ்சம் கூட ரேட் கம்மியானதாണ് இவர പറയുന്നത്. இதுல லொகேஷன் வருது நம்ம இப்ப கண்ட ஸ்தலத்துல இருந்து கொஞ்சம் கூட பாலக்காடு ரோட்லக்கு இல்ல, பாலக்காடு ரோட்லக்கான உக்கடம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பாலக்காடு, அந்த பாலக்காடு போற உக்கடம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பாலக்காடு ரோட்லக்கு போகும்போது തന്നെ கொஞ்சம் முன்னாடி போகும்போது ஒரு இடது பாதான ஆயிஷா ட்ரேடர்ஸ் இல்ல. அப்போ இவரதே நம்ம இவர என்னக்கேள்ள இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அங்கே பார்த்தாலும் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தது. சில கஸ்டமர்ஸ் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி, இன்னும் கொஞ்சம் ரேட்டு கம்மி இல்லைன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3,000 நம்மளோட ஸ்டார்டிங் ரேட் இருக்கு. 3,000 ரூபாய்க்கு 3,000 ரூபாய்க்கு ரேட்டு ஸ்டார்டிங். ஆமாம், வாங்க எடுத்து ஃபர்னிச்சர் வந்து வாங்க காமிக்கிறோம். ஏதா இது வந்து பார்த்தீங்கன்னா 7x4 8 inch வெறும் 3,000. 3,000 ரூபாய் இது வெறும் 3,000. எல்லாம் கார்பெண்ட் வச்சு அடிக்கிற மாதிரி 3,000 லேபர். புதிய சாணம் இல்ல, புதுசு பக்கா ஃப்ரெஷ் ஆனல ஃப்ரெஷ். கார்பெண்ட் வச்சு அடிக்கிற மாதிரி லேபர் 3,000 ஆகும். நம்ம வெறும் 3,000 உங்களுக்கு டெலிவரி நம்ம கொடுத்து பொருளை கொடுத்துருவோம் உங்களுக்கு. பேக்ல வந்து 2 mm சீட்டு, 2 mm இல்ல 7x4 8 inch வீதி. பேக்ல வந்து 2 mm சீட்டு, கிராக்கரி ஷாப் யூஸ் பண்றது. இதோட காஸ்ட் பாத்தீங்கன்னா வெறும் 3,000. 3,000 ரூபாய். அப்ப இது எடுத்தீங்கன்னா 4,300 கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். 7x4 ஒரு அடி வீதி. இதோட காஸ்ட் வந்து பெயிண்ட் செய்துட்டீங்கல, பெயிண்ட் அடிக்க வேண்டிய அவசியம் இல்ல. சப்போஸ் நீ அடிக்கணும் அடிச்சுக்கலாம், அடிச்சுக்கலாம். அப்ப கொஞ்சம் வித்தியாகும். 4,300 வந்து பாத்தீங்கன்னா 3,000 போட்டோம்ல, இது பெருசு. இது வந்து 5,500. இது எத்தனை அடியா? 7x6 7x6. இப்ப கடை வந்து 10 அடி ரேக்கு போடுறதுன்னா இது ஒண்ணு, அந்த 7x4 போட்டா 10 அடி கவர் ஆயிடும். இதோட காஸ்ட் வந்து 5,500. 7x6 8 inch ரேக்கு 5,500. அப்புறம் 4,300 பார்த்தா அதுல பெருசு கேட்பாங்க. எங்களுக்கு 10 feet வர மாதிரி 6 அடியில் வேணும்னு கேட்பாங்க. அப்ப இது கொடுத்தோம்னா 6,500. இது அது வந்து பார்த்தீங்கன்னா 4,300 பார்த்தோம். ஒரு அடி வீதி
இது அதே ஒரு அடி வீதி, 7க்கு 6 ஒரு அடி வீதி. இவரோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 6500 இது. இது 6500 6500 பேக்ல வந்து 2mm சீட்டு. சில கஸ்டமர் பேக்ல வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஹெவியா வேணும்னா இதா இருக்குது. இது ஹெவி 6mm பிளைவுட் இது பேக்ல. இது வந்து பாத்தீங்கன்னா 8000 வரும் உங்களுக்கு. 8000 வரும்ல? 8000. 7க்கு 6 உள்ள வந்து வீதி வந்து ஒரு அடி இருக்கும். இதோட காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 8000 இது. 3000 ரூபாய் முதல்ல ஸ்டார்டிங்கா? 3000 இருந்து ஸ்டார்டிங். பக்கா ஃப்ரெஷ். அப்ப ஃப்ரெண்ட்ஸ், கோயம்புத்தூர் ஆயிஷா ட்ரேடர்ஸ்ல வீடியோ வந்து வரை நீங்க கண்டது. അപ്പം ഇവിടെ വരികയാണെങ്കിൽ നിങ്ങൾക്ക് ഇതിൻ്റെ നേരിട്ട് തന്നെ കാണാം, ഇതിൻ്റെ പ്രൈസും കാര്യങ്ങളൊക്കെ നേരിട്ട് കാണാം. അതുപോലെ തന്നെ ഇവർ കൊറിയർ സർവീസ് ഉണ്ടെന്ന് പറയുന്നുണ്ട്. കൊറിയർ സർവീസ് ചെയ്യണമെങ്കിൽ കുറച്ച് ബൾക്കായിട്ട് എടുക്കണം, കാരണം ഒന്നോ രണ്ടോ പീസിന് വേണ്ടി അവർ കൊറിയർ സർവീസ് ചെയ്യില്ല. അപ്പോൾ നിങ്ങൾക്ക് താല്പര്യം ഉണ്ടെങ്കിൽ, കാരണം ഒരുപാട് ലാഭം ഉണ്ടെന്നുണ്ടെ അവർ പറയുന്നത്, ഇതിൻ്റെ വിലയും കാര്യങ്ങളും എനിക്കറിയില്ല. ഞാനിവിടെ ഒരുപാട് വീഡിയോ ചെയ്തപ്പോൾ, ഞാനിവിടെ ഫർണിച്ചർ കണ്ടപ്പോൾ ജസ്റ്റ് ഒന്ന് വില ചോദിച്ചപ്പോൾ എനിക്കൊരു കുറവായിട്ടാണ് തോന്നിയത്, വില കുറവായിട്ട് തന്നെ തോന്നിയത്. അത് നിങ്ങൾക്ക് കൂടി ഒന്ന് ജസ്റ്റ് പരിചയപ്പെടുത്താം എന്ന ഇതിലാണ് ഒരു വീഡിയോ ചെയ്തത്. അപ്പോൾ വീഡിയോ ഇഷ്ടപ്പെട്ടിട്ട് മാക്സിമം സപ്പോർട്ട് ചെയ്യുക. അപ്പോൾ ഇവരുടെ നമ്പർ ഞാൻ ഡിസ്ക്രിപ്ഷനിൽ കൊടുക്കുക, നിങ്ങൾ കോൺടാക്ട് ചെയ്തോളൂ. പിന്നെ ഗൂഗിളിൽ ആയിഷ ട്രേഡേഴ്സ് എന്ന് ഒന്ന് സെർച്ച് ചെയ്തിട്ടുണ്ടെങ്കിൽ കറക്റ്റ് എക്സാക്ട് ലൊക്കേഷൻ നിങ്ങൾക്ക് കിട്ടും. രണ്ട് ഷോറൂം ഇവർക്ക് ഇപ്പോൾ ഓൾറെഡി ഉണ്ട്, മാനുഫാക്ചറിംഗ് ഒക്കെ ഇവിടെ തന്നെയാണ്. പിന്നെ മൂന്നാമത്തെ ഷോറൂം ഇവർ അടുത്ത് തന്നെ ഓപ്പൺ ചെയ്യുന്നുണ്ട്. അപ്പോൾ വീഡിയോ ഇഷ്ടപ്പെട്ടിട്ട് മാക്സിമം സപ്പോർട്ട് ചെയ്യുക. നമുക്ക് അടുത്ത വീഡിയോയിൽ കാണാം. എന്തായാലും കോയമ്പത്തൂരിൽ ഇനി ഒരുപാട് വീഡിയോസ് വരുന്നുണ്ട്.